இந்த கதையை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற கதைகள் நீங்கள் உங்களால் பார்க்க முடியும். நன்றி. ஜன்னலுக்கு வெளியே ஒரு பெரிய மருத்துவமனை. அவற்றில் ஒரு அறையில் 2 தீவிர நோயாளிகள். ஒருவரை இன்னொருவர் பார்த்ததில்லை. இருவருக்குமிடையே ஒரு தடுப்பு சுவர். ஒருவரின் படுக்கை ஜன்னல் அருகில், இன்னொருவருக்கு ஜன்னல் கிடையாது. எப்போதாவது வந்து செல்லும் மருத்துவ செவிலியை தவிர தனிமை, தனிமை, தனிமை. ஜன்னல் ஓர நோயாளியிடம் சொன்னார், உனக்காவது பொழுதுபோக்காக ஒரு ஜன்னல் இருக்கிறது, எனக்கு அது கூட இல்லை. கவலைப்படாதே நண்பா, நான் ஜன்னலோட என்னென்ன காண்கிறேனோ அவ்வளவையும் உன்னிடம் விவரிக்கிறேன். இதை ஒரு ஒப்பந்தமாகவே கடைபிடிப்பேன். அன்று முதல் ஜன்னல் நோயாளி தான் கண்ட காட்சிகளை சுவைபட தன் நண்பனுக்கு கூறலானார். நண்பா, ஜன்னலுக்கு வெளியே ஒரு பெரிய ஏரி, நடுவில் சிறு தீவு. ஏரியில் படகுகள் மிதக்கின்றன. ஏரிக்கரையில் அழகான பூங்கா. காதலர்கள் தன்னை மறந்து கதை பேசுகின்றனர். எலும்பு நோயாளிக்கு அப்படியே காட்சிகள் மனக்கண்ணில் விரியும். ஜன்னல் நோயாளி இன்னொரு நாள் சொல்வார், ஏரிக்கரை ஓரமாக ஒரு சாலை, அதில் மணப்பெண் அழைப்பு ஊர்வலம் போய்க் கொண்டிருக்கிறது. குழந்தைகள் மகிழ்ச்சியுடன் ஓடித் திரிகின்றனர். மணப்பெண்ணிடம் தோழி ஏதோ சொல்கிறாள். மணப்பெண் முகத்தில் அப்படி ஒரு வெட்கம். ஊர்வல அரவங்கள் எதுவும் எலும்பு நோயாளிக்கு கேட்கவில்லையாயினும் நாதசுரமும் தவிலும் ஒலிக்க ஊர்வலம் போகும் காட்சியை நன்கு அனுபவிப்பார். ஒரு நாள் ஜன்னல் நோயாளி செத்துப்போனார். மீண்டும் எலும்பு நோயாளிக்கு வெறுமை, தனிமை. ஒரு நாள் செவிலி வந்தபோது தன் படுக்கையை ஜன்னல் ஓரமாக மாற்றி தரும்படி கேட்டுக்கொள்ள அவ்வாறே செய்யப்பட்டது. இனி எனக்கு நன்கு பொழுதுபோகும் என்று எண்ணியவாறே தன் எலும்பு முறிவு வலியையும் பொருட்படுத்தாமல் மெல்ல தன் உடலை உயர்த்தி ஜன்னல் வெளியே நோக்க, அங்கே ஒரு பெரிய சுவர், வேறு எதுவுமே இல்லை. அப்படியானால் ஜன்னல் நோயாளி சொன்ன கதைகள்? மறுநாள் செவிலி வந்தவுடன் நடந்தவற்றை எலும்பு நோயாளி கூறினார். செவிலி எலும்பு நோயாளிக்கு ஊசி மூலம் மருந்து ஏற்றபடியே சொன்னால், நீங்கள் பார்க்கும் சுவர் கூட அவருக்கு தெரிந்திருக்காது. புற்றுநோயாளியின் தாக்கத்தால் அவர் பார்வையை எப்போதோ இழந்துவிட்டிருந்தார் என்று. அன்பு நண்பர்களே, தன் துன்பங்களை மறைத்து கொண்டு தன் நண்பனை சந்தோஷமாக வைத்திருப்பவனே நல்ல நண்பன். நட்புடன் உங்கள் நண்பன்.